காசின்கான் அவர்தான் என் தலைவன். எல்லோருக்கும் மேலான ஒரு தலைவர் இருக்கிறார், ஆண்டவன். அவருடைய கட்டளை. எப்படி இவ்வளோ சின்ன சின்ன வாய்ஸ் நம்மளுக்கு இவ்வளோ டீட்டெயிலாக நம்மளுக்கு கேட்குது? நமக்கு என்ன ஆச்சு? டாக்டர் கன்சல்ட் பண்ணி ஆகணும். இந்த பாடலை உங்கள் காலர் டியூனாக செட் செய்ய எண் ஒன்றை இது என்ன கடவுளே, புரியாது கடவுளே. இது என்ன கடவுளே, புரியாது கடவுளே. உங்கள் வாக்கு பலித்தது. அந்த இளைஞன் இறந்து விட்டான். உங்கள் அவவாக்கு காலானவன் தப்ப முடியுமா? யார் பேசுறது? யாரு? ஹலோ ஹலோ ப்ரோ ப்ரோ, மேல் வீட்டு பையன் பேசுறேன் ப்ரோ. உங்களுக்கு ஏதாவது சத்தம் கேக்குதா ப்ரோ? இல்லடா தம்பி. ஹலோ கேட்கலையாடா? ஹலோ அண்ணா கேக்குதாண்ணா? ப்ரோ கேக்குதா ப்ரோ? ஹலோ ஹலோ ஹலோ. நான் தான் மதில். நடக்கும் ஒரு துயர சம்பவம். நீ பார்க்கும்படி ஒருவன் இறப்பான். நீ ஆசையாய் வளர்த்த செல்லப்பாடி உயிர் போகும். பின் உன் இல்லத்தில் ஒரு கன்னி பையன் காலமாவான். பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். ஹலோ ஹலோ சொல்றா மச்சான் கேக்குதாடா? ஹலோ மச்சான் கேக்குதாடா? சொல்லு. அன்னைக்கு நம்ம கூட ஒருத்தர் பஞ்சாயத்து பண்ணான் தெரியுமா? அவன் நேற்று ஆக்சிடென்ட்ல இறந்துட்டான்டா. எப்படிடா? நான் இப்போ அங்கே தான் வரேன். நான் மண்டே போகலாம். அது சரி வா.
கன்னி பையன் காலமாவான். கனவா? பொதுவாக எம் மனசு தங்கம் ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம் பொதுவாக எம் ஹலோ, சொல்லுங்க டாக்டர். டேனிஷ் சொல்லுங்கள், நேற்று நைட்டு கால் பண்ணியிருந்தீங்க.